ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு ஜிஜே டெக். நம்ம இந்த வீடியோவில் ஒரு ப்ரீமியம் ஸ்மார்ட் ஃபோன் அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக ஆப்பிள் தரப்புலேருந்து ஒரு 4 ஸ்மார்ட் ஃபோன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஐஃபோன் 13 மினி, ஐஃபோன் 13, ஐஃபோன் 13 ப்ரோ மேக்ஸ், ஐஃபோன் 13 ப்ரோ. அதுலேருந்து நம்மக்கிட்ட ஐஃபோன் 13 தான் வந்து கிடச்சிருக்கு. அது கூட வந்து ஒரு யூஎஸ்பி டைப் சி அடாப்டரும் வந்து வாங்கியிருக்கோம். அடாப்டர் மட்டுமே உங்களுக்கு வந்து 2000 ரூபா ஆகுது. ஸோ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக அன்பாக்ஸ் பண்ண போகலாம். பாக்ஸோட டாப்லேயே வந்து உங்களுக்கு ஐஃபோன் 13ஓட இமேஜ் தந்துருக்காங்க. அகத்த ரைட் சைடில் ஐஃபோன் தந்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு ஐஃபோன் எழுதியிருக்காங்க. டாப்பில் வந்து உங்களுக்கு ஆப்பிள் லோகோ, அதே மாதிரி பாட்டமில் வந்து உங்களுக்கு ஆப்பிள் லோகோ தந்துருக்காங்க. பேக் சைடில் வந்து சார் வேல்யூ, பாக்ஸோட கண்டென்ட்ஸ், அகத்த மேனுஃபேக்சரிங் அதெல்லாம் வந்து தந்துருக்காங்க. பாக்ஸ் வந்து இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு டாப்லேயே வந்து ஐஃபோன் வந்து வச்சுருக்காங்க. நம்ம வாங்கியிருக்க கலர் பார்த்திங்கன்னா மிட் நைட் பிளாக் வாங்கியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ப்ளூ கலர் ஒரு வேரியண்ட்டும் வந்து இருக்குது. ரைட் சைடில் வந்து உங்களுக்கு வந்து பவர் ஸ்விட்ச் தந்துருக்காங்க. அதுக்கடுத்து லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு வால்யூம் ராக்கர்ஸ், அதுக்கடுத்து சைலண்ட் ஸ்விட்சும் வந்து தந்துருக்காங்க. அதுக்கு கீழே வந்து உங்களுக்கு சிம் அடாப்டரும் வந்து தந்துருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு எப்பவும் போல் லைட்னிங் ஜாக்கும், மைக்ரோஃபோன், அதுக்கடுத்து வந்து ஸ்பீக்கர்ஸ் தந்துருக்காங்க. பேக் சைடில் வந்து உங்களுக்கு கிளாஸி ஃபினிஷ் தந்திருக்கனால ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் வந்து டப்புன்னு உங்களுக்கு வந்து படியுது. அதுக்கடுத்து பேக் சைடில் வந்து கேமரா அலைன்மெண்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இந்த தடவை 12ஓட கம்பேர் பண்ணும்போது தந்திருக்காங்க. அதுக்கடுத்து ஃப்ளாஷும் இன்னொரு மைக்ரோஃபோனும் வந்து தந்திருக்காங்க. சரி வாங்க நம்ம வந்து ஃபோனை பூட் பண்ணி நம்ம ஃபைனலாக செட்டப் பண்ணி முடிச்சாச்சு. செட்டப் பண்ணோன்னா நான் நோட்டீஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேயில் இருக்க நாட்ச் வந்து 20% வந்து குறைச்சிருக்காங்க. அதோட திக்னஸ் வந்து ஏற்றிருக்காங்க. டிஸ்பிளேயோட சைஸ்ன்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 6.1 இன்ச் வந்து டிஸ்பிளே தந்திருக்காங்க. அதே வந்து 13 ப்ரோலலாம் உங்களுக்கு வந்து சூப்பர் ரெட்டினா டிஸ்பிளேன்னு சொல்லி ஒன்று தந்திருக்காங்க. இதில் வந்து OLED டிஸ்பிளே தான் வந்து தந்திருக்காங்க. அதுக்கடுத்து கேமரான்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அலைன்மெண்ட் வந்து 12லேருந்து 13க்கு வந்து கிராஸில் வந்து தந்திருக்காங்க. கிராஸில் தந்தனால உங்களுக்கு வந்து சென்சார் வந்து கொஞ்சம் பெருசாக தந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் இருக்க சென்சார் வந்து பார்த்திங்கன்னா சென்சார் ஷிஃப்ட்னு சொல்லி ஒரு மெக்கானிசம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து இதில் இருக்க கேமரா செட்டிங்ஸில் வந்து சில ஃபீச்சர்ஸ் வந்து தந்திருக்காங்க. ஃபோட்டோகிராஃபி ஸ்டைல்ஸ்ன்னு சொல்லி ஒரு 5 ஸ்டைல் தந்திருக்காங்க. அதே மாதிரியே சினிமோட்டோகிராஃபி மோடுன்னு சொல்லி 2 தந்திருக்காங்க. அது 2தோட கிளிப்பும் வந்து நாங்கள் வந்து அட்டாச் பண்ணுறோம், வேணா போய் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பாக்ஸில் வேறு ஏதாச்சும் கண்டென்ட்ஸ்ன்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கேபிள் வந்து யூஎஸ்பி டைப் C to லைட்னிங் வந்து தந்திருக்காங்க. அதே மாதிரி அடாப்டர் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வாங்கினோம். அதில் வந்து உங்களுக்கு டைப் C வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி தந்திருக்காங்க. அதுக்கடுத்து பாக்ஸில் வந்து உங்களுக்கு எப்பவும் போல் வந்து ஒரு சிம் எஜெக்டர் டூல், அதுக்கடுத்து ஸ்டிக்கர், அதுக்கடுத்து மேனுவல் வந்து தந்திருக்காங்க. அதுக்கடுத்து இதோட ப்ராசஸர்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து A15 வந்து தந்திருக்காங்க பயோனிக் சிப். A14ஓட கம்பேர் பண்ணும்போது 25% வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதோட கீக் பெஞ்ச் மார்க் வந்து நாங்கள் இங்கே மேலே வந்து தந்திருப்போம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பேக் கேமராவில் இருக்க 2 கேமராவோட மெகா பிக்சலும் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து உங்களுக்கு 12 MP தான் வந்து தந்திருக்காங்க. ஒன்று வந்து வைடும், இன்னொன்று வந்து அல்ட்ரா வைடும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்ன தான் வந்து அவங்க 12 MP தந்திருந்தாலும் அவங்களோட ஃபோட்டோ கிளாரிட்டி வந்து சூப்பராக இருக்கும் சாஃப்ட்வேர் சைட்லேருந்து. அதே மாதிரி ஃப்ரண்ட் சைட் செல்ஃபி கேமரா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12 MP தான் வந்து தந்திருக்காங்க. அதுக்கடுத்து சில ஷார்ட்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து சினிமோட்டோகிராஃபி ஷார்ட் வந்து ஒன்று ப்ளே பண்ணி காட்டுறோம். For the first time, you can shift the focus automatically while you shoot or even afterwards. And there's this like multi-frame looking thing. And this lets you switch between 5 preset photographic styles, as Apple calls them, that are all slightly but noticeably different. There's the standard style, which looks like every other iPhone, pretty flat. But then there's rich contrast, vibrant, warm, and cool. So it says it's adjusting, as you can see, tone and warmth. And then you can fine-tune these even further with that slider to dial them in the way you like. And then once you do, you start taking pictures, and that setting sticks. That picture profile will stay as many times as you close and open the camera app until you go back in and change it again. ஸோ இந்த ஐஃபோன் 13ஓட ப்ரைஸ் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 90,000 வந்து இந்த ஃபோனை வந்து விற்கிறாங்க, 256 GB வேரியன்ட். அதுக்கடுத்து இதோட ஸ்டார்டிங் ஐஃபோன் 13 மினியோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 80,000க்கும், ஐஃபோன் 13 ப்ரோ மேக்ஸோட ஹையஸ்ட் வேரியன்ட் வந்து உங்களுக்கு 1,80,000 ரூபாய்க்கும் வந்து விற்றுட்ருக்காங்க. அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு இந்த ஃபோனை வந்து நீங்கள் ஐஃபோன் 12லேருந்து ஐஃபோன் 13 வந்து அப்கிரேட் பண்ணணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு வாங்காதீங்க.
ஏன்னா வந்து உங்களுக்கு ஐஃபோன் 12 தான் வந்து மைனர் அப்டேட்ஸோடு வந்து உங்களுக்கு தந்திருக்காங்க. ஸோ கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரத்தில் உங்களை வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.